ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் போகிறத பார்த்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்தவங்க அவங்களுடைய ப்ளூடூத் ஸ்பீக்கர் கீழே விழுந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. சரி, நானும் வாங்கி சார்ஜ் போட்டு ஆன் பண்ணால் ஆன் ஆகலை. ஆனால் லைட்லாம் எரியுதுங்க. என்ன தான் பிரச்சனையாக இருக்கும்? சரி, திறந்து தான் பார்க்கணும் இல்லையா? அதுக்காக நான் திறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. திறந்ததுக்கப்புறம் சரி, போர்டில் என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் செக் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. நானும் செக் பண்ணுறேன், எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டேங்க. ப்ராப்ளத்தை கண்டே பிடிக்க முடியலைங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அதில் இருந்த குட்டி கெப்பாசிட்டர்லாம் தெரிச்சிட்டு இருக்குன்னு. அங்கே பாருங்கள், அதில் இருந்த கெப்பாசிட்டரே காணுங்க. சரி, இதை விட்டால் வழி இல்லை, வேறு போர்டு தான் வாங்கணும்னு சொல்லிட்டு வேறு போர்டு வாங்கியாச்சுங்க. வாங்கினங்க எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஃபிட் பண்ணோம் இல்லையா? அதுக்காக எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நம்ம கர்ட்னை எல்லா ஸ்க்ரூவும் எடுத்து கரெக்டாக போட்டு நல்லா டைட் பண்ணியாச்சுங்க. Bluetooth mode. Paired. சாங்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணி செக் பண்ணுங்க, எல்லாமே பக்காவாக ஒர்க் ஆகுதுங்க. இது போல் வீடியோக்களை நீங்கள் மறுபடியும் பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்திடுங்க.